ஹலோ கைஸ், வெல்கம் டு எம்பி கேமிங் சேனல். நம்ம லோன் விஷயம் வந்திருக்கோம். இந்த மேக்கி ஒரு அடி அடிச்சுட்டு மேக்கை வச்சு அழிக்கிறது. யார் அது புக்கிங் கொடுத்துருது? இந்த 7 மணி வச்சு ஒரு அடி அடிச்சிட்டேன். லோவில் பட்டு முடிச்சுட்டு போடுவேன். அர்றா அங்கிட்டு இருந்து அர்றா ஒரு அடிடா. வீசிடு புள்ளி வச்சிடும். அடிச்சிட்டேன். இந்த சைடு தான்டா. 7 மணி வச்சு ஸ்கோப் போடுறாண்டே, தனியாக கட்டி தான் அடிச்சிடும். இன்னொரு மெடிக்கிட்டு போடு. மெடிக்கிட்டு போடுறா. 125 தான் இருக்குது. ஒரு அடி அடிச்சா நான் செத்துருவேன். அவ்வளோதான்டா. இன்னும் ஓகே. இப்போ ஒரு அடி அடித்தா கூட செத்துட மாட்டேன். 200 லோவில் கம்முன்று ரெண்டு இருக்குதா? ஐயோ நினச்சி அடுத்த மேட்ச் ரேங்க் போகலாமா? கிளாஸ்க்கு ரேங்க் போகலாம். வந்துட்டு அவ்வளோதான் போடுங்க.